ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு மங்கி ஸ்டோரி கேட்கலாமாங்க. எங்கள் ஊருக்கு இன்றைக்கி மங்கி வந்துருந்துச்சு. அந்த மங்கி பார்த்ததுமே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மயில், இந்த மாதிரி கிளி, அதுக்கப்புறமா குரங்கு இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே ஒரு ஹாப்பினஸ் அண்ட் ஜாலினஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த குரங்கு வந்து இன்றைக்கி எங்கள் ஊருக்கு வந்ததுனால தான் இந்த குரங்குக்கும் இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. இந்த குரங்கு எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா காட்டு சைடில் இருக்கும். அண்ட் தேங்காய் உருளி, தலையான டேமு, நம்பி கோயில் இந்த மாதிரி சைடில் தான் நான் பார்த்துருக்கேன். அப்போ எப்படி இது நம்ம ஊருக்குள்ளே வருது அப்படின்னு ஒரு பாட்டி வந்து எனக்கு இந்த கதை சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நீங்களும் இதை கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த குரங்குலாம் மரத்தில் இருக்குமாங்க. அப்போ அந்த மரத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு குரங்கு தெரியாம ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துச்சுன்னா அப்போ அதோட கையில வந்து ஒரு இலையாட்டம் இருக்கணுமா. அப்படி ஒரு இலையும் இல்லை அப்படின்னா மற்ற எல்லா குரங்குகளும் சேர்ந்து அந்த குரங்கு குட்டியை விரட்டி அடிச்சிருவாங்களாம். ஏன் அப்படின்னா நீ வந்து நம்ம டீமுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, அதனால நீ போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குரங்குகளும் சேர்ந்து அடிச்சு விரட்டிடுவாங்களாங்க. அப்போ தான் இந்த குரங்கு பாவமா ஃபீல் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஊருக்குள்ள வந்து நம்ம கூட சேட்டை பண்ணிட்டு நல்லா விளையாடுதுங்க. தென் எனக்கு வந்து சின்ன வயசில் உள்ள எல்லா விஷயங்களுமே ரீகால் ஆச்சு. என்ன விஷயம் அப்படின்னா நம்ம சின்ன வயசுலலாம் குரங்குலாம் வரும். அப்போ அதை பார்த்துட்டு அது பின்னாடியே ஓடுறது, அது நம்மளை பார்த்து ஒரு மாதிரி சவுண்ட் போடுவோம், அதனால அதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம ஓடுறது, இது எல்லாமே எனக்கு ரீகால் ஆச்சு. எனக்கு அதெல்லாம் ரீகால் ஆகும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து மறக்காமல் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.